I am Gayu Sinamani. I am the project architect and the coordinator for one of the important charters of SVRDS, Swami Vivekananda Rural Development Society, and it's called Single Teacher Schools Higher Education. Today I'm very happy to share with you our vision and some of the key outcomes that we hope to accomplish. It's a three-year program. We are done with year one and we are marching on to year two now. Our mission is to impart experiential learning as opposed to rote learning and offer this opportunity for the rural villages in Tamil Nadu. The hope is to start with the villages in Tamil Nadu, and then the grand vision is to expand it to all kids who just don't have the wherewithal to have this experiential learning. To contrast with the city kids, where they do have a better quality of education, a better access to facilities. So the key thing is we here have a 2,000 square feet space here, which is which comprises of four different labs: mathematics, science, tinkering, and then a computer science lab. We, as you can see, we are offering this higher education from 6 to 9. Each one of them have an hours of lessons, and they kind of rotate through the different classes here. So we'll be showing you all our facilities, but the core is experiential learning. The key outcomes are we want all these kids to be able to ask questions and think about problems rather than just by heart them. It's a very common thing here. There are many challenges. One is most of the kids are very shy. They find it very hard to understand concepts as opposed to understanding best practices. The outcome is we are working on what is called as a high ed rural package. What that means is, based on what we are learning now, we are going to invest significantly in year three for video production, just in terms of focusing how do we teach these kids. And once we have that video production, the goal is to just disseminate these videos to any village in any parts of the country, with the faith and the hope that we truly do understand the key challenges faced by our rural children. So with that, I want to welcome you all to this program, and we'll take you through the different labs here. Thank you. The idea here is basically that, everything is do it yourself. We call it as mudakkal in Tamil. And the goal is to basically see if the kids can get their hands dirty and think about any concept. Today, I think they are learning what's called as blinking of an LED. So at the beginning of each year, I just want to point your attention to what's called as a lesson plan. The core team, we all sit together and then compare it with their school syllabus for 6th, 7th, 8th, and 9th. And for example, if they're going to teach lights, for example, we select those experiments that enhance the understanding of what that light would be. So we define the a curriculum, or what is called as a lesson plan for tinkering, and we do it for almost every lab here. I want to introduce you to our trainer here, Mr. Suresh, who is really imparting education through the do-it-yourself kids. The key challenge that Suresh will also acknowledge is, first of all, the translation to Tamil. And the second key challenge is that kids are always shy to tell us what they know and what they don't know. Welcome to the program, Suresh. Can you please introduce yourself and just say what do you think about this? About myself, my name is Suresh. I am from Chennai. I am having experience more than 30 years in the teaching. But this is the first time to see all the school students and train them in the robotics. This is very interesting, and this is very challenging also to understand to give more attention or to give more knowledge to the students, school students, especially from the rurals. This is more challenging,
and I am ready to take challenge and I am giving my best to the students. We also have Lakshmi. The model we are trying to follow for this is every single teacher school is hosted at the house or the patio or the backyard of all these women. The goal is women empowerment. So Lakshmi is one of our teachers and she's also a lab assistant. What she does is she walks around and then makes sure that the kids are listening, they're trying to learn, they're staying in the class, so on and so forth. Lakshmi, ungala pathi solunga edhaavadhu. நீங்க எவ்வளவு நாளா இருக்கீங்க சிங்கிள் டீச்சர் ஸ்கூல்ல? 1 இயரா இருக்கீங்க. இப்போ உங்க வீட்டுலதான் எல்லா இந்த குழந்தைங்களும் வந்து கத்துக்கிறாங்க இல்லையா? என் பெயர் பி தருணிகா, நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். எனக்கு வந்து மேக்ஸ் கத்துக்கணும்னு ஆசை. எனக்கு வந்து மேக்ஸ் அப்பா அம்மா படிச்சது இல்லை, அதனால சொல்லிட்டு ஞாயிற்றுக்கிழமைனா ஏரி குளம் கொட்டை அந்த மாதிரி சுற்றுவோம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருந்தோம். இப்போ வந்து எங்கள் பவானி மிஸ் வந்து ஞாயிற்றுக்கிழமை கூட்டிட்டு வந்து எங்களுக்கு மேக்ஸும் இன்ட்ரெஸ்டாக வருது. அந்த சாருக்கும் ஓராசிரியர் பள்ளிக்கும் எங்கள் காயத்ரி மிஸ்க்கும் தேங்க்யூ. என் பெயர் சந்தீப், நான் மயில் நகர் மங்கத்திலிருந்து வரேன். எனக்கு பவானி சார் டெய்லியும் 3 hours மேக்ஸ் கத்துறவங்க டெய்லியும் ஓராசிரியர் பள்ளி டியூஷன்ல ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்து படிப்பேன். அது மட்டும் இல்லாமல் வீக்லி இங்கே சண்டே குழந்தைக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னால நான் சயின்ஸ் எல்லாம் கம்மி மார்க் தான் எடுப்பேன். இப்போ எனக்கு சயின்ஸ் எல்லாம் அதிகமாக எடுக்க மார்க் சார்லாம் நிறைய சொல்லி தருவாங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதுக்கு முன்னால எனக்கு ஒளினா காதால் கேட்குற அந்த ஒளி, கண்ணால் பார்க்குற அந்த ஒளி மட்டும்தான் தெரியும். இங்கே வந்து அதுவே செஞ்சு பார்க்கவும் கசியன் தன்மை திடப்பொருள் இருக்குது தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மேக்ஸ் லேப், சயின்ஸ் லேப், டிங்கரிங், கம்ப்யூட்டர் லேப் இருந்தது. இது முன்னாலாம் நாங்கள் இது பார்த்ததே கிடையாது, இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தோம். எங்களுக்கு இது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. என் பெயர் இ கனிஷ்கா, நான் அரசினர் மேல்நிலைய பள்ளி மதுரை மங்கத்தில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து 6ஆம் படிக்கும் போது கணக்கு எப்படி போடுவதுன்னு பிடிக்காது, கணக்கு பிடிக்காது. ஏன்னா எனக்கு வந்து கணக்கு வந்து புரியாது. எங்கள் வீட்டில் வந்து அப்பாவும் அம்மாவும் படிக்கல, எனக்கு டவுட் எல்லாம் சொல்லி தரத்துக்கு வந்து யாருமே இல்லை. அப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து ஓராசிரியர் பள்ளி அது பவானி டீச்சர் வந்து தினமும் மாலை நேரத்தில் வந்து 3 ஹவர் எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை வந்து உளுந்தைக்கு வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. என் பேர் ஞான பிரகாஷம், நான் 8th ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் கொட்டையூர்லேருந்து இங்கே வரேன். எவ்ரி சண்டே வீட்டில் சும்மா தான் டிவி பார்த்துட்டு ஃபோன் நோண்டிட்டு சும்மா விளையாடிட்டே இருப்போம். இந்த மாதிரி சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் இருக்கிறதுனால டெய்லியும் வாரம் சண்டே சண்டே வருவோம். இங்கே எனக்கு புரியாது, ஸ்கூலில் புரியாதுன்னா சயின்ஸ் தான். இங்கே எல்லா ப்ராஜெக்ட்ஸ் வச்சு பண்ணுறது, ஆக்டிவிட்டி வச்சு பண்ணுறதுனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் சயின்ஸு. அப்புறம் டிங்கரிங்கும் ரொம்ப பிடிக்கும். கம்ப்யூட்டர்ஸில் டெக்ஸ்டிங் அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக சொல்லித்தராங்க. மேக்ஸில் கூட ஆக்டிவிட்டியெல்லாம் வச்சு சொல்லித்தரதுனால எங்களுக்கு ரொம்ப நல்லா புரியுது. தேங்க்யூ. என் பேர் எழிலரசி, நான் 6ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் அரசு பள்ளியிலேருந்து வரேன். நான் கொட்டையூர்லேருந்து இங்கே வரேன். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் வீட்டில் தான் எப்போவுமே சும்மா இருப்பேன். ஆனால் இப்போ வந்து ஓராசிரியர் பள்ளின்னு புதுசாக வந்திருக்கு, அதனால் நான் டெய்லியும் இங்கே வரேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கீங்க. இங்கே கம்ப்யூட்டரு, மேக்ஸு, சயின்ஸு, டிங்கரிங் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது. தேங்க்யூ. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் யோகாஷி, நான் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். அரசு மேல்நிலை பள்ளி மதுரமங்கலத்தில் எனது ஆசிரியர் அஸ்வினி அவர்களுக்கு நான் மிகவும் கடமைப்பட்டுள்ளேன். அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை அன்று எல்லாரும் வீட்டில் சும்மாவே இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் மிக அருமையான ஒரு கிளாஸ்ல வந்து நாங்கள் எல்லாமே வந்திருக்கோம். இங்கே வந்து 4 கிளாஸ் இருக்கு. ஒன்று மேக்ஸ் கிளாஸ், இன்னொன்று வந்து சயின்ஸ் கிளாஸ், இன்னொன்று டிங்கரிங், இன்னொன்று வந்து கம்ப்யூட்டர். கம்ப்யூட்டர் வந்து எல்லாருக்குமே ரொம்ப உபயோகமாக இருக்கும். வேலை வந்து கற்றுக்கும் போது அதில் டைப்பிங் அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய வந்து கற்றுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் சயின்ஸு, மேக்ஸில் வந்து நிறைய பேருக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. ஆனால் இங்கே வந்து நிறைய போர்டு அதெல்லாம் வச்சு சொல்லித்தரத்துனால நிறைய பேருக்கு வந்து மேக்ஸுன்றது ரொம்ப ஈஸியாக இருக்குது, அதே மாதிரி பிடிச்சிருக்கு. நாங்கள் வந்து இப்போ ரொம்பவே மேக்ஸ் நல்லா கற்றுக்குறோம். ஸ்கூலில் விட நாங்கள் இங்கே தான் வந்து நல்லா கற்றுக்குறோம். அதே மாதிரி நாங்கள் டியூஷனுக்கும் போகிறோம். தினமுமே சாயங்காலம் 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் டியூஷன் எடுக்கிறாங்க ஓராசிரியர் பள்ளி. அவங்கள வந்து எல்லாமே எங்களுக்கு என்ன கொஸ்டினாக இருந்தாலும், டவுட்ஸாகவே இருந்தாலும், எத்தனை வாட்டி கேட்டாலும் பொறுமையாக நிதானமாக சொல்லித்தராங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் காயத்ரி மிஸ்க்கும் இந்த ஓராசிரியர் பள்ளிக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம். தேங்க்யூ.